ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனி குக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குலோப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசை வருதில்ல. அப்போ டக்குன்னு போய் செஞ்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியான இந்த குலோப் ஜாமுன் கோதுமை மாவு வச்சு நான் செஞ்சுருக்கேங்க. ஒரு அரை கப் கோதுமை மாவு வச்சுட்டு ரொம்ப சூப்பரான முறையில் இந்த குலோப் ஜாமுன் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. தீபாவளி பக்கமாக வரப்போகுது இல்லைங்களா? கட்டாயம் இந்த குலோப் ஜாமுன் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள எல்லாத்துக்கும் கொடுத்து அசத்துங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு 2 அடுப்பு அல்லது 3 கேஸ் ஸ்டவ் இருக்கும். அதில் ரொம்ப சின்னது ஒன்று இருக்கும், அதில் வச்சுக்கோங்க. இந்த பேனில் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மெல்ட் ஆனோடனே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கினது வீட்டில் வச்சது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த கோதுமை மாவு நல்லா வாசனை அப்படியே உதிரியாக ஆகும். அந்தளவு பார்த்துக்கோங்க. ஒருவேளை டைம் எக்ஸ்ட்ரா ஆகலாம், கொஞ்சம் முன்னாடியே கூட ஆகலாம். இந்த மாதிரி உதிரியாக கொஞ்சம் வாசனை வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆனால் லோவில் வச்சு தான் செய்யணும். இல்லைனா ரொம்ப கம்மியாக வச்சு தான் செய்யணும். இல்லாட்டினா அடியில் அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பதம் வந்துருச்சு. நல்லா வாசனையாக இருக்குது மாவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் இது கூட சேர்க்குறேன். பால் பவுடருக்கு பதிலாக பன்னீர் கூட 1/4 கப் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் பவுடர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா கடைகளில் கூட இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். பேக்கிங் சோடா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த பால் பவுடர் கடைகளில் 10 ரூபா பாக்கெட்லாம் கூட கிடைக்கும். ஒரு அவசரத்துக்கு அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த குலோப் ஜாமுன் மாவு பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா அந்த பால் சேர்த்து பிசையக்கூடாது. கொஞ்சமாக விட்டுட்டு ஒரு 1/4 கப்போடு அதிகமாக கூட ஆகலாம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பிசைச்சிக்கோங்க. இந்த கையெல்லாம் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் குலோப் ஜாமுன் அந்த உருண்டை பிடிக்கும்போது விரிசல் இல்லாமல் வரும். குலோப் ஜாமுன் சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ நல்லா அந்த பாத்திரத்தில் இருக்கிற குலோப் ஜாமுன் மாவுலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. கையில் எண்ணெயோ ஆயிலோ அப்ளை பண்ணிட்டிங்கன்னா ஒட்டாது. இப்போ சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா இந்த நீள் வட்டத்தில் செஞ்சோம்னாலும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நீள் வட்டத்தில் நான் பண்ணுறேன். வீடியோக்காக அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதனால் நான் இந்த மாதிரி செய்கிறேன். நம்ம சாப்பிடும்போதுமே பார்க்க அழகாக இருந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன் நான். ஆனால் உருண்டைகள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக உருட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு அப்பப்போ மாவு மூடி வச்சுருங்க. திறந்தே வச்சிட்டிங்கன்னா அது காற்றுப்பட்டு மாவு மேலெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டைகள் ஒவ்வொரு உருண்டை பிடிக்கும்போதும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். மீதி உள்ளதையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஆயிலில் போட்டு பொரிக்க வேண்டியதான். ஒரு பாத்திரத்தில் உங்கள் குக்கிங் ஆயில் என்னவோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப லோவில் அனல் வச்சு இது கொஞ்சம் எண்ணெய் சூடானோடனே இந்த மாதிரி போட்டு ஒன்றா பொரித்து எடுத்துக்கோங்க. அனல் ரொம்ப லோவில் இருக்கணும். எண்ணெய் ரொம்ப காஞ்சி இருக்கக்கூடாது, இல்லைன்னா போட்டோடனே கரிஞ்சு போயிடும். ரொம்ப லோ ஃப்ளேம், அதாவது ரொம்ப கம்மியான அனல் வச்சு தான் போயிடணும். அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வேகும், மேலேயும் அந்த கலர் நல்லா சூப்பர் கோல்டன் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா இது ஒரு டேஸ்ட் வரும். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு கொஞ்சம் டார்க் கலராக எடுத்திங்கன்னா இது ஒரு நல்ல டேஸ்ட் வரும். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா போட்டு பொரித்து எடுத்தாச்சு. மீதி உள்ளதையும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டார்க்காக விட்டிங்கன்னா உண்மையாலுமே அது ஒரு டேஸ்ட் வருங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் இருக்கும்போது அது ஒரு டேஸ்ட் வரும். உங்களுக்கு விருப்பமான முறையில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் பொரிச்சு தயாராக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை, 1 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்துலையே அந்த பபுள்ஸ்லாம் நிறையா வரணும், அதுதான் பதம். இப்போ இந்த பபுள்ஸ் நிறையா அந்த முட்டை முட்டையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த குலோப் ஜாமுன் எல்லாம் இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுட்டே வேக வைங்க. அனல் வந்து லோவிலே இருக்கட்டும், ஹையில் வைக்காதீங்க. ரொம்ப ஈஸி தான். பேசுகிறது வேணால் பெரிய வீடியோ மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸி. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மாவு வச்சுட்டு, நான் அதனால தான் கொஞ்சமாகவே செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3-4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டு பாருங்கள். சூப்பரான குலோப் ஜாமுன் தயாராகும். நீங்கள் கடையில் வாங்கினா கூட இந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை பாராட்டிக்கிட்டே சாப்பிட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கோதுமை மாவில் செஞ்சதுன்ட்டு யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். உள்ளே நல்லா ஜூஸியாக சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு இருக்குது, டக்குன்னு செஞ்சிடலாம். பால் பவுடர் மட்டும் ஒரு 10 ரூபா கொடுத்து கடையில் வாங்கிக்கோங்க, ஒரு 2 பாக்கெட்டு. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பால் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.